ஹாய், அனைவருக்கும் இன்றைக்கி காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம காலை உணவு பார்த்திங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு கொய்யாப்பழம் வச்சுருக்கோம். அடுத்து வந்து வெள்ளரிக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து இது பீக்கங்காய் பொரியல் வந்து பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக வந்து பீக்கங்காய் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். அதனால் வந்து குவான்டிட்டி வந்து நிறையவே இருக்குது. இன்றைக்கி வந்து காய் வந்து ஒரு காய் தான் பண்ணியிருக்கோம். இதே நிறைய சாப்பிட போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா, இது வந்து தூதுவளை வந்து சூப் வச்சுருக்கோம். தூதுவளை கீரையை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி கொதிக்க வச்சு சூப் வச்சுருக்கோம். மிளகு சீரகம்லாம் போட்டு பண்ணிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ கொஞ்சமாக சளி பிடிச்சிருக்கு. எனக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொல்கிறதே வந்து தப்பான வார்த்தை நினைக்கிறேன். சளி வந்து வெளியில் வருது. ஆக்சுவலாக சளி வர்றது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன்னா உடம்புல இருக்கிற கழிவுகள் வந்து வெளியே வந்தால் தான் நம்ம உடம்புக்கு வந்து நல்லதாக இருக்கும். அதனால் சளி வர்றதும் நல்லது தான். ஓகே, அதனால் வந்து தூதுவளை வச்சுருக்கோம். இப்போ மருந்து மாத்திரை நம்ம எதுவுமே எடுத்துக்கிறதில்ல. சளி பிடிச்சிருக்கோ காய்ச்சலுக்கோ எதுவும் எடுத்துக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக அந்த வேப்பந்தலை மஞ்சத்தூள் போட்டு வேது பிடிப்போம். இந்த மாதிரி தூதுவளை இதெல்லாம் இந்த மாதிரி பிடிப்போம். அப்புறம் இன்றைக்கி உணவு பார்த்தீங்க அப்படின்னா, தோசை, ஒரு முட்டை தோசை வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய காலை உணவு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு